ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 13 அப்டேட் வந்ததுக்கப்புறம் பக் ஆகிடுது. மைக் வந்து ஒர்க்கே ஆகாது. அந்த பக்கை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன மாதிரி பக் வந்திருக்குன்றதை வந்து நான் இப்போ காட்டுறேன். என்னுடைய ஃபோனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக கேட்குது. பார்த்திங்கன்னா அந்த கிளிச்சஸ்லாம் வந்து அப்படியே ஸ்லோவாக கொஞ்சம் தான் எகுறுது. இது ஃபுல்லாக எகுரும் கிட்ட வச்சு பேசும்போது. நான் இப்போ கிட்ட தான் வச்சு பேசுகிறேன். இப்போ காற்று பட்டால் மட்டும்தான் அதில் பெருசாக அந்த அளவுக்கு கிளிச்சஸ் வருது. ஸோ பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மைக்கில் வந்து ப்ராப்ளம் வந்துச்சுன்னா, மைக் ஒழுங்காக வேலை செய்யலைன்னா என்ன பண்ணணுன்றது இப்போ வந்து சொல்கிறேன். இப்போ வந்து அபவுட் ஃபோனில் போங்க. 13 வெர்ஷன் இங்கே போட்டிருக்கு பாருங்கள், இதுக்குள்ளே போங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த 13ன்றதை வந்துட்டு 3 வாட்டி 4 வாட்டி வந்துட்டு நீங்கள் இது கொடுத்தீங்கன்னா இங்கே ஃபியூச்சர்ஸ் எனேபிள் ஆகும். அப்டேட்டில் இந்த இடத்துல போனீங்கன்னா இப்போ வந்து இந்த டவுன்லோடுன்ற ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகும். அந்த 3 வாட்டி டேப் பண்ணிங்கன்னா அது எங்கே டேப் பண்ணனா இந்த இடத்துல 3 வாட்டி டேப் பண்ணுறதுனால இந்த மேலே வந்துட்டு இங்கே எனேபிள் ஆகும். இதில் வந்து டவுன்லோடு லேட்டஸ்ட் பேக்கேஜ்னு இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே போங்க. இதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி கேட்கும். இதில் வந்து டவுன்லோடு கொடுங்க. டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா டவுன்லோடு ஆகும். டவுன்லோடு ஆனதுக்கப்புறம் ரீபூட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இந்த இடத்துல வரும். அந்த ரீபூட் ஆப்ஷனை வந்துட்டு கொடுத்துருங்க. ரீபூட் ஆப்ஷன் கொடுத்த உடனே இதில் வந்து அதெல்லாம் காட்ட முடியாது. ஏன்னா நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்துகிட்ருக்கேன். நான் வந்து கேமராவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் இதை வந்து எடுக்க முடியும். இப்போ இந்த மாதிரி ஆகும், டவுன்லோட் ஆகும். இப்போ எனக்கு தேவையில்லை, அதனால் வந்துட்டு இதை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்னென்னா இதே மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு ரீபூட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். ரீபூட் கொடுத்த உடனே சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு அதுவாகவே வந்து ஆன் ஆகும். ஏன்னா இந்த சாஃப்ட்வேர் வந்து பழையபடி உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அடுத்து உங்களுக்கு எப்போ வந்து 13ல் வந்துட்டு அடுத்த அப்டேட் வருதோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேணாம். அடுத்து சில பேர் ரீஸ்டார்ட் பண்ணுவாங்க. சாஃப்ட்வேரை அவங்களுடைய பேக்கப்லாம் எடுத்து வச்சுட்டு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் தேவை கிடையாது. இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டால் பண்ணுங்கள். ரீபூட்டும் கொடுத்த உடனே ரீபூட் ஆகிடும். ரீபூட் ஆன உடனே உங்களுக்கு சாதாரணமாகவே இந்த இன்டர்ஃபேஸ் வந்துடும். பழையபடி வந்து மைக் வேலை செய்யும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.